Krishna Hare Hare Ram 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 Hare Hare Krishna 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 Hare Hare Ram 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 Hare Krishna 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 Hare Hare Ram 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 Hare Hare Krishna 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 Hare Hare Ram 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 Hare Hare Krishna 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 Hare Hare Ram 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 Hare Krishna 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 Hare Hare Ram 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 Hare Krishna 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 Hare Hare Ram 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 Hare Hare Krishna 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 Hare Hare Ram Ram Hare Krishna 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 Hare Hare Ram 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 Hare Krishna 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 Hare Hare Ram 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 Hare Hare Krishna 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 Hare Hare Ram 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 Hare Krishna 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 Hare Hare Ram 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 जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरव भक्तवृंद हरे कृष्ण प्रभु जी हरे कृष्ण माता जी प्रणाम माता जी हरे कृष्ण प्रभु जी हरे कृष्ण माता जी हरे कृष्ण प्रभु जी हरे कृष्ण माता जी हरे कृष्ण माता जी कृष्णा चांदी माता जी हरे कृष्ण माता जी हरे कृष्ण प्रभु जी हरे कृष्ण माता जी हरे कृष्ण माता जी हरे कृष्ण devotees pranams हरे कृष्ण माता जी प्रणाम हरे कृष्ण माता जी हरे कृष्ण माता जी हरे कृष्ण माता जी pranams प्रभु जी हरे कृष्णा हरे हरे कृष्ण माता சாண்டிங் பத்தி ஒரே ஒரு டவுட் மாதா ஜி சொல்லுங்க பிரபு ஜி அவசியம் அதாவது இப்ப மத்தவங்களுக்காக ப்ரே பண்ணும்போது ஆப்போசிட்ல பண்ணனும் இப்ப ஜானகிராம் பிரபுஜி சொன்னது கரெக்டா மாதாஜி அது தவறான்றதை சொல்லுங்க அவசியம் பிரபு ஜி எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எல்லாமே ஒரே சைடில் தான் பண்றது ஆனா பிரபுஜி சொல்லியிருக்காங்கன்னா அதை நான் கேட்டுட்டு நான் சொல்றேன் சரிங்களா கண்டிப்பா அதுல அவங்க யாராவது கண்டிப்பா கைட் பண்ணிருப்பாங்க நான் ஒரு தடவை ரெஃபர் பண்ணிட்டு சொல்றேன் பிரபுஜி கண்டிப்பா ஹரே நான் குரூப்ல நம்ம அது சொல்லும்போது கரெக்டா இருக்கணும்ல அதுக்காக மாதாஜி கண்டிப்பா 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 பிரபுஜி ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா பிரணாம்ஸ் ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ் எல்லாருக்குமே வணக்கங்கள் तारिणी माता जी हरे कृष्णा हरे कृष्णा प्रणाम्स हरे कृष्णा माता जी हरे कृष्णा माता जी पद्मा माता जी प्रणाम्स हरे कृष्णा हरि बोल ओके நம்ம வந்து இப்போ பாகவதம் பார்க்குறோம் பகவானோட அனுகிரகத்தில் மார்னிங் பிரம்ம முகூர்த்த வேலையில் நல்லபடியாக டிவோட்டிஸோட அசோசியேஷனில் பானஃபைட் பரம்பராவில் நாமனிஷ்ட பிரபுஜியோட கைடன்ஸில் நல்லபடியாக நம்ம வந்து பாகவதம் லேர்ன் பண்ணுறோம். பாகவதம் அப்படின்னாலும் பகவானே தான் அப்படின்ட்டு லிட்ரரி இன்கார்னேஷன் சொல்லுவாங்க. இந்த கலியுகத்தில் நம்ம கூட கிரந்தம் மூலியமாக பகவான் இருக்காங்க அப்படின்னு நம்மக்கிட்ட பேசுகிறாங்க. அதுதான் இல்லையா? இப்போ துவாபர யுகத்தில் அர்ஜுனன் கிட்ட குந்தி மகாராணி பீஷ்மர் பாண்டவர்கள் எல்லார்ட்டையும் என்ன பண்ணுறாங்க பகவான் உத்தவர் விதுரர் எல்லார்ட்டையும் பேசுகிறாங்க. அவங்க பர்சனாக இருக்காங்க. நமக்கு கிரந்தம் மூலியமா நமக்காக தானே பகவத்கீதை பாகதம் எல்லாம் கண்டிஷன் சோல் நம்மலாம் இந்த ஜட உலகத்துலேருந்து வெளியில் வரணும். நம்ம நித்திய நிலையான ஜீவேர ஸ்வரூபகோய் நித்தியர கிருஷ்ணதாஸ் அந்த நிலையை நம்ம அடையணும் அப்படின்ற நிலையில் நம்மளை கைட் பண்ணுறாங்க. சரிங்களா? அந்த வகையில் நம்ம வந்து நல்லபடியாக பாகதம் லேர்ன் பண்ணுவோம். இந்த பிரிவிலே ஹியூமன் லைஃப்ன்றது ரொம்ப ரேரு. இந்த பிரிவிலே நம்ம பக்தியில் சிறப்பாக வரும் பகவானோட அனுகிரகத்தில். ஹரே கிருஷ்ணா. மங்களாச்சரண் யாரும் ஆஃபர் பண்ணுறீங்களா? யார் இருக்கீங்களா? ஆஃபர் பண்ண அவசியம் அவசியம் ஆஃபர் பண்ணி கொடுங்க மாதாஜி. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனபல்கலாக்கயா சக்ஷுருன்மீலிதம் येन तस्मै श्रीगुरुवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मह्यं ददाति स्वपदान्तिकं. हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्ता राधाकान्त नमोऽस्तुते. तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो
वैष्णवेभ्यो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्रीवासादि गौरभक्त श्रीवासादि गौरभक्त वृंदा। हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे। नमो विष्णुपदाय कृष्णपीठाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामिन् इति नामिने। नमस्ते नमस्ते गौ देवे गौरवाणी प्रचार्य प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाशसाध्यदस्तधारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधार श्रीवासादि गौर भक्त वृंदा। हरे कृष्ण। नमो कृष्ण विष्णुपदाय हरे कृष्ण कृष्णा हरे कृष्ण विष्णुपदाय कृष्णप्रेटाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामिन् हरे इति कृष्णा नामिने हरे ஊகம் कृष्णा கரோத்தி சொல்லுங்க. ஊகம் कृष्णा கரோத்தி. हरे हरे, நாராயணம் हरे राम நமஸ்கிருதம் நமதே हरे राम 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 हरे हरे हरे। ஹரி போல். ஹரே கிருஷ்ணா. பிரேமா மாதாஜி ரொம்ப அழகா ஆஃபர் பண்ணி கொடுத்தீங்க. ஹரே கிருஷ்ணா. நாராயண மாதாஜி பாவதம் படிக்கிறதுல அந்த 2 ஸ்லோகத்தை சொல்லணும் மாதாஜி. ஊகம் இப்ப கரோத்தி நாராயணேத்தி நீங்க சொல்லிடுங்க. नारायणं नमस्कृत्य नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयं मुदीरयेत्। नष्टप्रायेषु भद्रेषु नित्यं भागवत सेवया भगवती उत्तमश्लोके नित्यं भागवत பக்தி भगवती பவதி. ஹரே सेवया। ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரி போல். வாசிச்சு கொடுக்குறீங்களா? 38 ஸ்லோகம் யாரும்? வாசிச்சு கொடுங்க பிரேமா மாதாஜி. सवेद धातु पदवीं परस्य பத்மா மாதாஜி நீங்க அடுத்த दुर्गस्य ஸ்லோகம் வாசிச்சு. நான் படிக்கிறேன் மாதாஜி. सवेद धातु पदवीं परस्य ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. ஏன்னா எல்லாரும் பேசினாலும் எனக்கு யார் வாசிக்கிறீங்கன்னு கேட்கல. ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. மாதாஜி நான் படிக்கிறேன் மாதாஜி. பத்மா மாதாஜி வாசிக்கிறீங்களா? வாசிச்சு கொடுங்க. सवेद धातु पदवीं परस्य दुरन्द वीर्यस्य रदाङ्गपाणेः ये मायया संतयानुवृद्ध्या भजते तत्पाद सरोजगन्तम्। மொழிபெயர்ப்பு. யுகத்தின் சக்கரத்தை கையில் ஏந்திருப்பவரான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் தாமரை பாதங்களில் தயக்கம் இல்லாமலும் அனுகூலமான முறையிலும் இடைவிடாமல் தொண்டு செய்பவர்களால் மட்டுமே பிரபஞ்சத்தை படைத்தவரான அவரது புகழ், சக்தி மற்றும் உன்னத தன்மை ஆகியவற்றை முழுமையாக அறிய முடியும். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. பிரணாம்ஸ் மாதாஜி. பத்மா மாதாஜி. ஸோ இப்போ நம்ம 38 ஸ்லோகம் பார்க்குறோம். இதுல நம்ம மொழிபெயர்ப்புல என்ன பார்த்தாச்சு மாதாஜி. 37 தானே முடிச்சிருக்குன்னு போட்டிருந்தாங்க மாதாஜி. ஆமா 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 மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இல்ல 37 38 ரெண்டும் எழுதியிருக்கேன் மாதாஜி மெசேஜ்ல. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஆனா குரூப்ல 37 மாதாஜி. பரவாயில்ல. ஹரே கிருஷ்ணா. சொல்லுங்க மாதாஜி சொல்லுங்க. சரி, ஓகே. அப்போ ஒன்றும் இது இல்லை. நம்ம 39 40 ஸ்லோகமும் நம்ம பார்க்கலாம். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. ஓகே, தேங்க்யூ சித்ரா மாதாஜி. சரி, இது ஒரு கண்டினியூஷனுக்கு ட்ரான்ஸ்லேஷன் மட்டும் நம்ம படிச்சிடுவோம். இப்போ வந்து இந்த ஸ்லோகத்தில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, ரதத்தின் சக்கரத்தை கையில் ஏந்தியவரான பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் தாமரை பாதங்களில் தயக்கமில்லாமலும் அனுகூலமான முறையிலும் இடைவிடாமல் தொண்டு செய்பவர்களால் மட்டுமே பிரபஞ்சத்தை படைத்தவரான
அவரது புகழ், சக்தி மற்றும் உன்னத தன்மை ஆகியவற்றை முழுமையாக அறிய முடியும் அப்படின்றத நம்ம இதில் பார்க்குறோம். சரிங்களா? இது வந்து ஏற்கனவே நம்ம ஒரு ஸ்லோகம் படிச்சிருப்போம். செகண்ட் சாப்டரில் சவை பும்சம் பரோ தர்மோ அப்படின்னு சொல்லிட்டு அதில் அகேதிக்கு அப்ரதிகத்தா, அதாவது நம்ம பக்தி அப்படின்றது எப்படி இருக்கணும் அப்படின்றத அந்த ஸ்லோகத்தில் நம்ம வாசிச்சிருப்போம் இல்லைங்களா? நம்மளுக்கு வந்து வேற எந்த ஒரு இன்டென்ஷனும், அதாவது இந்த ஜட உலகத்துல இந்த விஷயம் அடையணும் அந்த விஷயம் அடையணும் அப்படின்ற மாதிரி இல்லாம முழுக்க பகவானை நம்ம திருப்தி பண்ணணும் அப்படின்ற முறையில இருக்கணும் அப்படின்றத நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா? அதாவது பியூர் டிவோஷனல் சர்வீஸ் அப்படின்றத நம்ம வந்து பகவானுக்கு நம்ம ஆத்மார்த்தமான முறையில நம்ம அன்பை நம்ம வெளிப்படுத்துறதுதான். சரிங்களா? அஹேதுக்கு அப்ரதிகத்தா அப்படின்றது எந்த ஒரு ஆரம்பத்துல ரொம்ப ஹாப்பியா வருவாங்க, அப்புறம் அதுல இருந்து அப்படியே விலகிடுவாங்க. இல்லைன்னா கொஞ்சம் காலம் நிறுத்திட்டு அப்புறம் மறுபடியும் அந்த மாதிரி எந்த ஒரு பாசம் இருக்கக்கூடாது. ஏற்கனவே நம்ம நிறைய தடவை பார்த்துருக்கோம். கிருஷ்ணா கான்சியஸ்னஸ்ன்றது பார்ட் டைம் ஜாப் கிடையாது, ரிச்சுவல் கிடையாது. சரிங்களா? ஒரு கை குழந்தை மேல அம்மாவுக்கு எப்பயுமே கவனம் இருக்கும்ல, அந்த மாதிரி எந்த வேலை செஞ்சாலும் அந்த குழந்தை மேலதான் கவனம் இருக்கும் அம்மாவுக்கு இல்லைங்களா? அதே மாதிரி நம்மளுக்கு எப்ப எந்த நம்ம வாழ்க்கையில எந்த ஒரு விஷயம் பண்ணாலும் கண்டினியூஸா நம்மளோட ஃபோக்கஸ் மட்டும் எப்பயுமே பகவான் மேல இருக்கணும் அப்படின்றத நம்ம பாக்குறோம். ஸோ அந்த வகையில வேற எந்த ஒரு இன்டென்ஷனுக்காகவும் இந்த ஜட உலகத்தை அனுபவிக்கணும் அப்படின்ற அந்த கர்மயோகம், ஞான யோகம், அஷ்டாங்க யோகம் இந்த முறையெல்லாம் இல்லாம எப்பயுமே பகவானை ப்ளீஸ் பண்ற முறையிலையும், அதுக்கப்புறம் நம்ம வந்து எந்த இது எந்த தடைகளும் இல்லாமலும் நம்ம வந்து என்ன பண்ணணும், பக்தியை நம்ம நல்லபடியா பண்ணணும் அப்படின்றதான் அந்த ஸ்லோகத்துல நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? இங்கேயும் நம்ம அதே அர்த்தத்தோட பார்க்குறோம். கிருஷ்ணர் அவங்களுக்கு வந்து நம்ம வந்து எப்படி பண்ணணும், பக்தி பண்ணணும் அப்படின்னா தயக்கம் இல்லாமல் அனுகூலமான முறையில எனக்கு பிடிச்ச மாதிரி என்னோட சேஃப் ஜோன்ல நான் பக்தி பண்றேன், எனக்கு இவ்வளவுதான் வரும் அப்படி இல்லாம பகவானுக்கு ப்ளீஸ் பண்ற முறையில, பகவான் ஆச்சாரியர்களுக்கு கொடுக்குற கைடன்ஸ்ல, சரிங்களா? நம்ம வந்து எப்பயுமே நம்ம பக்தியை நம்ம அனுகூலமான முறையில, பகவானுக்கு அனுகூலமான முறையில நம்ம பண்ணணும். சரிங்களா? பரம்பரையில் எப்படி சொல்லியிருக்காங்களோ அந்த முறையில் இடைவிடாமலும் அது வந்து கண்டினியூஸாக நம்ம பண்ணணும். அந்த மாதிரி யார் பக்தி பண்ணுறாங்களோ அவங்க தான் பகவானோட முழுமையான அந்த பகவான் ரிலேஷன் சொல்கிறோம்ல, அவங்களோட நாமரூப குணலீலைகள்லாம் நல்லபடியாக உணர்ந்து நம்ம வந்துட்டு நம்ம ஸ்பிரிச்சுவலாக ப்ராக்ரஸ் ஆக முடியும். சரிங்களா? இதை நம்ம இந்த ஸ்லோகத்தில் பார்த்துருக்கோம். இப்போ 39 ஸ்லோகம் நம்ம வாசிச்சிடலாம். விஜயகுமாரி மாதாஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா? எஸ் மாதாஜி. பிரேமா மாதாஜி அடுத்த ஸ்லோகம் வாசிச்சு கொடுங்க விஜயகுமாரி மாதாஜி, அவசியம் 40 ஸ்லோகம் வாசிச்சு கொடுங்க. இப்போ பிரேமா மாதாஜி வாசிச்சிட்டோம். நீங்க அவசியம் 40 ஸ்லோகம் வாசிச்சு கொடுங்க விஜயகுமாரி மாதாஜி. பிரேமா மாதாஜி வாசிச்சு கொடுங்க. அதே நான் படிக்கட்டுமா? வாசிச்சு கொடுங்க மாதாஜி. அதே கதன்யா பகவந்த இத்தம் யத் வாசுதேவ இவ இல லோகநாதே குர்வந்தி சர்வாத்மகம் ஆத்மபாவம் யத் ந யத்ர பூயக பரிவர்த்த உக்ரக. இவ்வுலகில் இத்தகைய விசாரணைகளை செய்வதன் மூலமாக மட்டுமே ஒருவரால் வெற்றியையும் பரிபூர்ண உணர்வையும் பெற முடியும். ஏனெனில் அத்தகைய விசாரணைகள் அகில லோகங்களுக்கும் எஜமானரான முழுமுதற் கடவுளிடம் பரவசமான தெய்வீக அன்பை எழுப்பி பயங்கரமான பிறப்பு இறப்பு என்னும் தொடர்ச்சியிலிருந்து பூரணமான விடுதலைக்குரிய உத்தரவாதத்தை அளிக்கின்றன. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்போ இந்த ஸ்லோகத்தில் 39 ஸ்லோகத்தில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம், நமக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நிறைய கேள்விகள். ஆக்சுவலாக இது எல்லாமே கான்வர்சேஷன் தான். பகவத்கீதையும் திருதராஷ்டிர கொஸ்டின் கேட்குறாங்க, சஞ்சய் ஆன்சர் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் அர்ஜுனர் பகவான்கிட்ட நிறைய கேள்விகள் கேட்குறாங்க. அது அப்படியே அது பகவானோட உபதேசங்களை நம்ம பார்க்குறோம். சஞ்சய் நமக்கு அதை சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு. நம்மளோட எல்லா கிரந்தமுமே வந்துட்டு மேக்சிமம் பார்த்தீங்கன்னா கான்வர்சேஷனில் தான் இருக்கும் இல்லைங்களா? அந்த அப்போ என்னென்னா ஒரு உரையாடல் அப்படின்னாலே அந்த ஒரு கேள்வி கேட்கறது, அதுக்கு ஒரு விளக்கம் கிடைக்கிறது, இந்த மாதிரி தான் இருக்கும் இல்லைங்களா? அது மெட்டீரியல் பாயிண்ட் ஆஃப் வியூவில் இருந்ததுன்னா அது நம்மளுக்கு பயன் தராது. அதே நம்மளோட விசாரணைகள் எப்படி இருக்கணும், நம்மளோட கேள்விகள் அந்த விஷயங்கள் எப்படி இருக்கணும். ஏன்னா நம்ம வந்துட்டு பார்க்குறோம்
7th சாப்டர்ல நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா? யாரெல்லாம் பக்தி மார்க்கத்துக்கு வருவாங்க அப்படின்றதுல யார் துக்கத்தில் இருக்காங்களோ அவங்க, யார் வெல்த் இந்த ஜடவுலக விஷயங்களை அனுபவிக்கணும்னு விருப்பப்படுறாங்களோ அவங்க, அதுக்கப்புறம் வந்து யார் வந்து கேள்விகள் உடையவங்க அப்படின்னு ஒரு வார்த்தை நம்ம அந்த ஸ்லோகத்தில் நம்ம படிப்போம் இல்லைங்களா? 7.16 ஸ்லோகத்தில். ஸோ அந்த வகையில் கேள்விகள் அப்படின்றது நம்ம நிறைய கேட்கணும். இன்னும் 4.34 ஸ்லோகத்தில் பார்க்குறோம் இல்லைங்களா? ஒரு டிசைபிள் அப்படின்னா எப்படி இருப்பாங்க? நிறைய கேள்விகள் கேட்கணும், ஹம்பிளாக இருக்கணும், அப்புறம் குருவுக்கு சேவை பண்ணணும் அப்படின்னு. அப்போ அந்த கேள்விகள் கேட்கறது ஆன்மீக விஷயமா, சரிங்களா? அது அப்படி ரொம்ப முக்கியம். ஏன்னா அப்போ தான் நம்மளால் என்ன பண்ண முடியும்? நம்மளோட அந்த அறியாமை, ஏன்னா நம்ம இந்த ஜட உலகத்தில் இருக்கிறதுக்கு முழுக்க காரணம் என்ன? அறியாமை தான். நம்மளோட சொரூப நிலை தெரியாமல், பக்தி பண்ணணும்னு தெரியாமல், பகவான் யாருன்னு தெரியாமல், நம்ம அறியாமையில் இருக்கிறனால தான் இந்த ஜட உலக பிறப்பிறப்பு சுவிட்சில் நம்ம சிரமப்பட்டுட்டு இருக்கோம் இல்லைங்களா? அதிபுத்த அதிதெய்வ அத்தியாத்மாவால், அதுக்கப்புறம் பர்த் டெத் ஓல்டேஜ் டிசீஸ், இந்த விஷயங்கள்லாம் நம்ம சிரமப்படுறோம். ஸோ இவ்வளோ சிரமத்துக்கும் காரணம் என்ன? அறியாமை. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, நல்ல நம்ம வந்துட்டு கேள்விகள் கேட்கணும். யாருக்கிட்ட கேட்கணும்? அதுவும் 4.34 ஸ்லோகத்தில் பார்க்குறோம் இல்லைங்களா? ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர்கிட்ட நம்ம கேட்கணும். யார் வந்து செல்ஃப் ரியலைசேஷனில் இருக்காங்களோ, நல்லபடியாக பக்தி பாதையை தெரிஞ்சிருக்காங்களோ, பரம்பரையில் பகவானால் அங்கீகரிக்கப்பட்ட பரம்பரையில் வராங்களோ அவங்கக்கிட்ட நம்ம கேட்கணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கோம். அந்த வகையில் இப்போ இங்கே சௌனகா ரிஷிகள்லாம் என்ன பண்ணுறாங்க? சுத்தகோ சுவாமிகள் கிட்ட கொஷின்ஸ் கேட்குறாங்க. 6 கேள்விகள் பாகவதத்தில் நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா? ஸோ அந்த வகையில் இந்த மாதிரியான கொஷின்ஸ் எப்பயுமே கிருஷ்ணா டிவோட்டிஸ்க்கு வந்து நல்ல நல்ல பகவானை பற்றின சம்மந்தப்பட்ட கேள்விகள் கேட்கும்போது அவ்வளோ ஹாப்பி ஆயிடுவாங்க. வேறு எதுவுமே அவங்களுக்கு அவ்வளோ சந்தோஷம் கிடைக்காது, சரிங்களா? கொடுக்காது. பகவானை பற்றி பேசுறதுக்கு ஒரு சந்தர்ப்பம், அந்த ஒரு நிலையில் அவங்களுக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுவாங்க. அந்த மாதிரி தான் இப்போ சுத்த கோஸ்வாமி வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. ஏன்னா சௌனகா ரிஷிகளோட கேள்விகள் எல்லாமே பகவான் சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்கு இல்லைங்களா? எல்லாருக்கும் எது நன்மை, அப்புறம் ரிலிஜன் எங்கே வந்துட்டு சரண்டர் ஆயிருக்கு, பகவான் வந்து டிசப்பியர் ஆனதுக்கப்புறம் பகவானோட லீலைகள், புருஷாவதாரங்கள், இதெல்லாம் தான் நம்ம பார்க்குறோம். ஏன் பகவான் வந்து தேவகி அம்மாவோட கர்ப்பத்தில் வந்தாங்க, இதெல்லாம் ஏன்னா நம்மளெல்லாம் இந்த கண்டிஷன் லைஃப்லேருந்து வெளியில் கொண்டு வரணுன்றதுக்காக தான் இல்லைங்களா? ஸோ அந்த வகையில் அவங்களோட கேள்விகள் எல்லாம் என்னது? பகவானையே சம்மந்தப்பட்டு இருக்கிறதுல அவங்க ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஸோ இவ்வுலகில் இத்தகைய விசாரணைகள் செய்வதன் மூலமாக மட்டுமே ஒருவரால் வெற்றியும் பரிபூர்ணமான உணர்வையும் பெற முடியும். வெற்றி, பரிபூர்ணமான உணர்வு எல்லாமே என்னன்னா பகவான் சம்மந்தப்பட்டது. பக்தியில் வெற்றி, சரிங்களா? பகவானை ப்ளீஸ் பண்ணுற முறையில் நம்ம பக்தி பண்ணுறதுல, அப்புறம் கிருஷ்ண உணர்வில் இருக்கிறது, சரீரம் சார்ந்த உணர்வில் இல்லாமல் கிருஷ்ண உணர்வில். இத்தகைய விசாரணைகள் கேள்விகள் அகில லோகங்களுக்கும் எஜமானனான முழுமுதற் கடவுளிடம் பரவசமான தெய்வீக அன்பை எழுப்பி, ஏன்னா நம்ம பகவத்கீதையில் நம்ம லாஸ்ட்ல என்ன பார்க்குறோம்? பகவானுக்கு பக்தி பண்ணணும் அப்படின்றத பார்க்குறோம் இல்லைங்களா? அந்த அந்த வகையில் தான் அந்த கான்வர்சேஷன் வருதுன்றதை பார்க்குறோம். ஸோ அந்த வகையில் இந்த மாதிரி கேள்விகள்லாம் கேட்கறதுனால என்ன ஆகுது? நமக்கு அந்த உபதேசங்களை திரும்பி நம்மளுக்கு பானஃபைட் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர்ஸ்டேருந்து கிடைக்கும்போது, ஆச்சாரியர்கள் பரம்பரைகிட்டேருந்து கிடைக்கும்போது, நமக்கு பகவான் மேலே அந்த தெய்வீகமான அன்பு அதுதான் நம்மளுக்கு உணரணும். அதை உணர்ந்துட்டோன்னா நம்மளோட எல்லா கஷ்டமும் போச்சு. பகவான்கிட்ட திவ்யமான அன்பை நம்மக்கிட்ட இருக்குது அப்படின்றத உணர்ந்து பக்தி பண்ணணும். பிரகலாதர் பண்ணுறாங்க, அம்பரீஷ் மகாராஜர் பண்ணுறாங்க, துருவ மகாராஜர் பண்ணுறாங்க இல்லைங்களா? அந்த உண்மை அது மட்டும்தான் நம்மளால் பகவான் கொடுக்க முடியும். ஏன்னா மற்றதெல்லாம் பகவான் ஆல்ரெடி இருக்குது. அவங்ககிட்ட இல்லாதது என்ன? அவங்க ஆத்மாராமா வேறு இல்லைங்களா? நம்ம என்ன அவங்களுக்கு கொடுக்க முடியும்? ஒரு ஆத்மாவா நம்ம என்ன அவங்களுக்கு கொடுக்க முடியும் அப்படின்னா அன்பு, அந்த தூய பக்தி, அதுவும் கலப்படமில்லாத, அதுவும் எப்பயுமே கண்டினியூஸாக நம்ம வந்து நம்மளோட அன்பை பகவானுக்கு சமர்ப்பணம் பண்ணணும், சரிங்களா? அதுதான். ஸோ அந்த நிலையை நம்ம வந்து அடைய முடியும் எப்போ? நல்ல நம்ம கேள்விகள் கேட்டு அதற்கு விடைகள்லாம் நம்ம நல்லா தெரிஞ்சு உணரும்போது, அப்போ நம்மளுக்கு அந்த அன்பு ஏற்படும் பகவான்கிட்ட. அது என்ன பண்ணும்? நம்மள பயங்கரமான பிறப்பிறப்பு சுழற்சி, இதுலேருந்து வெளியில் வரவே முடியாது இல்லையா? பக்தி பண்ணலன்னா பிறப்பிறப்பு சுழற்சிலேருந்து வெளியில் வரத்துக்கு நம்மளுக்கு மார்க்கமே கிடையாது. 7.14 ஸ்லோகத்தில் பகவான் சொல்லிட்டாங்க, ரொம்ப கடத்தற்கு அரியது என்னுடைய இந்த ஜட இயற்கை, தெய்வீகமான ஜட இயற்கை. என்கிட்ட யார் சரணாகதி பண்ணுறாங்களோ அவங்களால மட்டும்தான் இதை எளிதில் கடக்க முடியும் அப்படின்னு, சரிங்களா? அந்த யார் பக்தி பண்ணுறாங்களோ அவங்களுக்குலாம் எப்படி இந்த ஜட இயற்கை கடக்கிறது அப்படின்னா, இந்த பசு கன்று இருக்கு இல்லையா? அந்த கன்று குட்டியோட
அந்த கால் அடிச்சோடு இருக்கும்ல, அந்த அந்த அளவுக்கு தான். சரிங்களா? மற்றவங்களுக்கு எப்படின்னா இது வந்து ஒரு பெரிய ஓஷன் ஆஃப் மிசரிஸ்ன்னு சொல்லுவாங்க, துன்பக்கடல் இது. ஆனால் யார் பக்தி பண்ணுறாங்களோ அவங்களுக்கு வந்து இந்த கன்றுக்குட்டியோட பாதத்தில் தண்ணி தேங்கி இருந்ததுன்னா அதை நம்ம எப்படி தாண்டுவோம்? ரொம்ப ஈஸியாக தாண்டிடுவோம் இல்லையா? எந்த பிரயத்தனமும் ரொம்ப அதிகமாக தேவைப்படாது, டக்குன்னு நம்ம தாண்டிடும். அந்த அளவுக்கு பக்தி பண்ணுறதன் மூலயமா இவ்வளோ பெரிய சம்சார சாகரம் அப்படின்றத நம்மளால தாண்டி வர முடியும் அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்தில் தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? ஸோ பொருளுரையும் நம்ம இதான் பார்க்குறோம். சௌனக ரிஷி அவங்களோட தலைமையில் கொண்ட முனிவர்கள் விசாரணைகள் தெய்வீகமானவை என்பதால் அவை இங்கு சுதுகோசமையால் புகழப்படுகின்றன. ரொம்ப ஹாப்பி ஆயிடுவாங்க. சரியா? கிருஷ்ணா டிவோட்டிஸ் வந்து பகவானை பற்றி பேசுறதுக்கு சந்தர்ப்பம் ஏற்படும் போது ஏற்கனவே முடிவு செய்யப்பட்டது போல பகவான் பக்தர்களால் மட்டுமே பகவானை ஒரு கணிசமான அளவிற்கு அறிய முடியும். முன்னாடி ஸ்லோகத்தில் அதான் பார்த்தோம் இல்லைங்களா? யார் பக்தி பண்ணுறாங்களோ சிறந்த முறையில், அதில் பார்த்த அமைப்பில், இதுக்கு முன்னாடி உள்ள ஸ்லோகத்தில் பார்த்த முறையில் எந்த இன்ட்ரப்ஷனும் இல்லாமல் பரிபூர்ணமான அன்பை நம்ம பகவான்கிட்ட வெளிப்படுத்துறது. இந்த 3 விஷயங்கள் பார்க்குறோமா? தயக்கம் இல்லாமல், அனுகூலமான முறையில், இடைவிடாமல் யார் பக்தி பண்ணுறாங்களோ அவங்களால பகவானை என்ன பண்ண முடியும்? கணிசமான அளவில். ஏன்னா நம்மக்கிட்ட அந்த 4 குறைகள் வேறு இருக்குது. இம்பர்ஃபெக்ட் சென்சஸ், சீட்டிங், ப்ரொஃபன்சி, மிஸ்டேக்கு, இந்த மாதிரி இல்யூஷன் இதெல்லாம் இருக்குது இல்லைங்களா? ஸோ அந்த இவ்வளோ சிரமத்துலேயும் நம்மளால் என்ன பண்ண முடியும்? பக்தி பண்ணும்போது அந்த முறையில் பகவானை புரிஞ்சுக்க முடியும். மற்றவர்களால் அவரே சிறிதும் அறிய முடியாது. பக்தி மார்க்கத்தில் வராதவங்களால புரிஞ்சிக்க முடியாது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். எனவே பக்தர்கள் அனைத்து ஆன்மீக அறிவின் பரிபூர்ண உணர்வையும் பெற்றுள்ளனர். பரம சத்தியத்தில் பரமபுருஷ பகவான் தான் இறுதியான சொல்லாகும் அப்படின்னு நம்ம இங்கே பார்க்குறோம். அங்கே தான் நம்மளோட டெஸ்டினேஷன். ஏன்னா நம்மளாம் அவங்ககிட்ட தான் வந்திருக்கோம், திருப்பி அவங்க இருந்து தான் போகிறோம். பரமபுருஷ பகவானை பற்றிய அறிவில் அருவ பிரம்மனும் பரமாத்மாவும் அடங்குவதாகும். இதில் வந்து 3 வகையில் இந்த காட் ரிலேஷன். சிலவங்க பிரம்மன் ஜோதி ரூபத்தில் வழிபாடு பண்ணுவாங்க, சிலவங்க பகவானை மெடிடேட் பண்ணுவாங்க. சரிங்களா? அதுவும் இதில் அடக்கம். ஆகவே பரமபுருஷ பகவானை பற்றி அறிந்திருப்பவர் தானாக அவரது பற்பல சக்திகளையும் விபாகங்களையும் அறிகிறார். எனவே பக்தர்கள் பூர்ண வெற்றி அடைந்தவர்கள் என்று போற்றப்படுகின்றனர். சரிங்களா? என்னதான் நம்ம வந்து பிரம்மன் பரமாத்மா ரிலேஷேஷனில் இருக்கிறத விட எப்போ நம்ம பக்தி பண்ணி பகவான் ரிலேஷேஷனில் இருக்கோமோ அப்போ நம்ம பர்ஃபெக்டாக இருக்கோம் அப்படின்றது தான். சரிங்களா? பகவானின் பரிபூர்ண பக்தர் ஒருவர் தொடர்ச்சியான பிறப்பு இறப்பு என்னும் பயங்கரமான ஜட துன்பங்களால் பாதிக்கப்படாதவர் ஆவார் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஸோ பக்தி பண்ணணும். இதுக்கு முன்னாடி உள்ள ஸ்லோகத்தின் அடிப்படையில் அந்த மாதிரி நம்ம கேள்விகள் கேட்டு பக்தி பண்ணுற முறையில் நம்ம இந்த பிறப்பிறப்பு சுழற்சி நம்ம கடந்துட முடியும் அப்படின்றதான் இந்த 2 ஸ்லோகத்துலையும் பார்க்குறோம். இப்போ 40 ஸ்லோகம் விஜயகுமாரி மாதாஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா? எஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இதம் பாகவதம் நாம புராணம் பிரக்ம சம்மிதம் உத்தம ஸ்லோக சரிதம் சகார பகவான் ரிஷிகி நிக்ஸ்வேயசாய லோகஸ்ய தன்யம் ஸ்வஸ்தி அயனம் மகத். மாதாஜி மொழிபெயர்ப்பு இங்க இருக்கு. எஸ் மாதாஜி, இதை வாசிக்கிறேன் மாதாஜி. மொழிபெயர்ப்பு. இந்த ஸ்ரீமத் பாகவதம் பகவானின் இலக்கிய அவதாரமாகும். இது பகவானின் அவதாரமாகிய ஸ்ரீல வியாசதேவரால் தொகுக்கப்பட்டது. உலக மக்களின் இறுதி நன்மைக்காக ஏற்பட்டதாகும். மேலும் இது பூரண வெற்றி அளிப்பதும் பேரின்பம் அளிப்பதும் பரிபூரணமானதும் ஆகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ வெரி மச் மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரணாம்ஸ் மாதாஜி. ஸோ இப்போ பாகவதம் நமக்கு இப்போ பக்தி பண்ணணும்னு பார்க்குறோம். கேள்விகள்லாம் கேட்கணும், பகவானை பக்தி பண்ணணும் எல்லாம். அதுக்கு சோர்ஸு அதான் பாகவதம். சரிங்களா? அதுதான் 6வது கேள்விக்கான விடையும் இதுதான். ரிலீஜன் எங்கே வந்து ஷெல்டர் எடுத்திருக்கு பகவான் டிஸப்பியர் ஆனதுக்கு அப்புறம் அப்படின்னும் போது பாகவதத்தில் தான். பாகவதம்ன்றது பகவானோட கிரந்த ரூபம், ஒளி வடிவம் அப்படின்றது. பாகவதம் வேறு பகவான் வேறு அப்படின்றது கிடையாது. சரிங்களா? அதுக்கு தான் எப்பயுமே நம்ம வந்து வீட்டில் பாகவதம் அப்படின்றத வச்சிருக்கிறது மட்டும் இல்லை, வாசிக்கணும். வாசிக்கிறது மட்டும் இல்லை, அதன் படிக்கு நம்ம வாழ்க்கையை நம்ம வாழணும். பகவத்கீதை பாகவதம் மஸ்ட்டு. நம்ம வீட்டில் சாண்டிங் பேக், சாண்டிங் பீட்ஸ் மஸ்ட்டு. ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் மஸ்ட்டு. சரிங்களா? இதெல்லாம் மனித வாழ்க்கையில் நம்மளுக்கு கண்டிப்பாக இருக்கணும்.
ஆப்ஷன் கிடையாது. வேணுமா வேண்டாமா அப்படி கிடையாது, வேணும். அதுதான். ஏன்னா இதெல்லாம் இருந்தாதான் நம்ம பூர்ணமா பரிபூர்ணமா முழுமையா இருக்கோம்னு சொல்லுவாங்களே, சகல சம்பத்தோட உங்களோட வாழ்க்கை இருக்கு அப்படின்னு. அந்த வகையில ஒரு ஹியூமன் லைஃப்ல நம்ம பகவத்கீதை, பாகவதம், சாண்டிங் பேக், பீட்ஸ், ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர், பானஃபைட் பரம்பரா, இதெல்லாம் நம்ம கிட்ட இருக்குனாலே நம்ம சகல சம்பத்தும் இருக்கு. ஆன்மீக முறையில பக்தி பண்ணி இந்த பிறப்பு சூழ்ச்சியை கடக்கிற அளவுக்கு மனித பிறவில அப்படின்றது அதுல அர்த்தம். அதனால இதெல்லாம் ஆப்ஷன் அப்படின்றது இல்லாம மஸ்ட் அப்படின்றது நம்ம அவசியம் இருக்கணும். அந்த வகையில பாகவதம் அப்படின்றது இலக்கிய அவதாரம் ஆகும். கிரந்த ரூபத்துல பகவான் நம்ம கூடவே இருக்காங்க. அர்ஜுனர் கூட பகவான் இருக்காங்க இல்லைங்களா? நம்மளுக்கு அதை பார்க்கும்போதே எவ்வளவோ ஒரு பெரிய ஒரு கொடுப்பின பகவான் அர்ஜுனர் கூட அழகா அந்த தோழமையில் இருக்காங்களே அப்படின்னு. நமக்கும் கிரந்த மூலியத்துல பகவான் இருக்காங்க, அதை நம்மளால உணர முடியும். சரிங்களா? அதுதான். ஸோ இது பகவானின் அவதாரமாகிய ஸ்ரீல வியாசரால் வியாசதேவர் யாரு? பகவானோட சக்தி ஆவேஷ அவதாரம் இல்லைங்களா? ஞானம் அப்படின்ற சக்தியை அவங்க கொடுத்தாங்க. அந்த வகையில வியாசர் வந்து வேதங்கள் எல்லாம் அழகா தொகுத்து உபநிஷத்துக்கள், புராணங்கள், இதிகாசங்கள்லாம் நமக்கு கொடுத்துருக்காங்க, வேதாந்த சூத்திரம் எல்லாம். அதனால அவங்க வியாசர் யாரு? பகவானோட அவதாரம். அவங்க தான் பாகவதமும் நமக்கு கொடுத்துருக்காங்க. உலக மக்களின் இறுதி நன்மைக்காக ஏற்பட்டதாகும். இறுதி நன்மை என்ன? இந்த ஜனஉலகத்தை விட்டு வெளியில போகணும். அனாதி காலத்துலேருந்து இதுல இருக்கும். இதுலேருந்து நம்ம என்ன பண்ணணும்? வெளியில போகணும். அதுதான் நம்மளோட இறுதி நன்மை. அதுக்காக நமக்கு பாகவதம் கொடுத்துருக்காங்க அப்படின்றது. நம்ம போட்ல ஏறிட்டோம். சரிங்களா? இனிமேல் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டரோட கைடன்ஸ்ல நம்ம என்ன பண்ண முடியும்? பகவானே அடைய முடியும். மேலும் இது பூர்ண வெற்றி அளிப்பதும் பேரின்பம் அளிப்பதும் பரிபூர்ணமானதும் ஆகும். ஏன்னா இது வந்து அமல புராணம். இப்போ அதான் நம்ம இங்கே பார்ப்போமோ. சரிங்களா? சைத்தன்ய மகாபிரபு அப்படிதான் சொல்லியிருக்காங்க, பரிபூர்ணமானது பேரின்பம் அளிப்பது. பகவத்கீதையில் நம்ம வந்துட்டு 9.2 ஸ்லோகத்தில் பார்ப்போம், பேரின்பத்துடன் செயலாற்றப்படுவது அப்படின்னு பக்தி. அதே தான் பக்தின்றது. நம்ம வந்து ஆத்மார்த்தமா அந்த உணர்வோட, சரிங்களா, ஹாப்பி, அந்த ஆத்மாவில் இருக்கிற அந்த பிளிஸ்ஃபுல்னஸை நம்மளால உணர முடியும் பக்தி பண்ணும்போது. அந்த நிலையில பக்தின்றது பேரின்பம் அளிப்பது. சரிங்களா? பூர்ண வெற்றி அளிப்பதும். பூர்ண வெற்றினா இந்த ஜட உலகத்துல நம்மள விடுதலை பண்ணும். பாகவதம், பகவத்கீதை இதெல்லாம். ஸோ அந்த வகையில பாகவதம் தான் நம்மளோட பிடிமானம். சரிங்களா? ஸ்ரீமத் பாகவதம் மாசற்றதாகவும் ஸ்பாட்லெஸ். வேற எந்த தர்மத்தையும் நமக்கு ஃபாலோ பண்ணணும்னு பாகவத்தில் நம்ம தெரிஞ்சுக்கவே மாட்டோம். ஒரே தர்மம் தான், பகவானுக்கு பக்தி, அது மட்டும்தான் இல்லையா? ஸோ அந்த வகையில் மாசற்றதாகவும் வேத அறிவு மற்றும் சரித்திரம் ஆகியவற்றின் ஒளி பிரதிநிதித்துவமாகவும் இருக்கின்றது. பகவான் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு அறிவிக்கிறார் அப்படின்னு நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? ஒளி ரூபம், கிரந்த ரூபம், ஒளி ரூபம், பகவான் நம்ம கூடவே இருக்காங்க. பரமபுருஷ பகவான் நேரடியாக தொடர்பு கொண்டுள்ள பரம பக்தர்களின் வரலாறு இதில் உள்ளன. ஸ்ரீபாகத்தில் என்ன இருக்கு? பகவானை பற்றியும் பகவானோட பக்தர்கள் அவங்க, அதுதான். அதாவது எப்படிலாம் அங்கே பக்தி பண்ணி, ஏன்னா டிவோட்டிஸ்க்கு வந்த கஷ்டம்லாம் வந்து அவ்வளோ பெருசு. நமக்குலாம் அதில் 1% கூட அந்த கஷ்டத்தில் நம்மளாம் அனுபவிச்சதே இல்லை. ஆனாலும் அவங்க எப்படி ஸ்திரமாக பக்தி பண்ணுறாங்க, அதை பார்த்து அதுலேருந்து லெசன் லேர்ன் பண்ணி நம்ம என்ன பண்ணணும்? பக்தியில் ப்ராக்ரஸ் ஆகணும். அந்த வகையில் வரலாறுகள் நம்ம பார்க்கணும். ஸ்ரீமத் பாகவதம் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் இலக்கிய அவதாரம் என்பதால் இது அவரிலிருந்து வேறுபட்டதல்ல. பகவானும் பாகவதமும் ஒன்று. பகவானை நாம் வழிபடுவதைப் போலவே ஸ்ரீமத் பாகவத்தையும் நாம் மரியாதையுடன் வழிபட வேண்டும். சரிங்களா? இதனால் அதை கவனமாகவும் பொறுமையாகவும் கற்பதன் வாயிலாக பகவானின் ஆசைகளை நம்மால் பெற முடியும். கிரந்தம், ஒளி ரூபம் என்ன பண்ணணும்? நல்லபடியாக லேர்ன் பண்ணணும். அதை நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் நம்ம லைஃப்ல. அதுதான் ரொம்ப முக்கியம். அப்போதான் உணர முடியும் அந்த பரமானந்தத்தை. பகவான் ஒளியாகவும் ஆனந்தமாகவும் பூர்ணமாகவும் இருக்கிறார். அதை போல் தான் ஸ்ரீமத் பாகவதமும் ஸ்ரீ பாகவத்தை ஒப்பித்தால் பரபிரம்மனான ஸ்ரீ கிருஷ்ணரின் ஞானத்தை நாம் பெறலாம். பகவானை நம்ம ரியலைஸ் பண்ண முடியும், அந்த நாமரூப குணநிலைகளை ரியலைஸ் பண்ண முடியும். ஆனால் அதை நாம் ஆன்மீக குருவின் வாயிலாக பெற வேண்டும். இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். ஏன்னா நம்ம வந்து பாகவதம் இருக்கு, நான் இருக்கேன், நான் படிச்சுக்கிறேன், பகவத்கீதை இருக்கு, நான் படிச்சுக்கிறேன், கரெக்டாக பானஃபைட் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர்கிட்ட நம்ம லேர்ன் பண்ணதான் அந்த உள்ளர்த்தத்தை நம்ம சரியாக புரிஞ்சுக்க முடியும். பூரியில் தங்கியிருந்த பகவான் சைத்தன்யரை காண செல்வதற்காக பாகவத புருஷரிடமிருந்து கற்றறிய வேண்டும் என்ற அறிவுரையை பகவான் சைத்தன்யரின் அந்தரங்க
அதாவது அவங்களோட ரொம்ப க்ளோஸ் டிசைபிள் சொரூப தாமோதர கோஸ்வாமி வந்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா? பாகவதத்தை பர்சன் பாகவதத்திட்டேருந்து அவங்க கிட்டேருந்து நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு. பாகவதம் ரொம்ப உயர்ந்தது, பகவானே தான். யார் அதை நல்லபடியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி லேர்ன் பண்ணி பியூர் டிவோட்டியாக இருக்காங்களோ ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர்ஸ் அவங்கக்கிட்டே நம்ம என்ன பண்ணணும், பாகவத்தை கேட்கணும். அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். சரிங்களா? அதை தான் வந்து சைத்தன்ய மகாபிரபுவோட டிசைப்பிளும் நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. பாகவதம் பாகவத புருஷர் ஒருவர் தன்னுணர்வு பெற்ற உண்மையான ஆன்மீக குருவாவார். மேலும் அவர் மூலமாக மட்டுமே பாகவத பாடல்களை கற்றறிந்து விரும்பிய பலனை ஒருவரால் அடைய முடியும். நம்மளுக்கு விரும்பிய பலன்றது ஒண்ணுதான், பகவானுக்கு பக்தி. பகவானை நேரடியாக காண்பதால் பெறக்கூடிய நன்மைகள் அனைத்தையும் பாகவத்தை படிப்பதாலேயே ஒருவரால் பெற முடியும். நம்ம பகவானோட பிரசன்ஸை நம்மளால உணர முடியும். சரிங்களா? பாகவதம் லேர்ன் பண்ணும்போது பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் நேரடியான தொடர்பினால் கிடைக்கக்கூடிய உன்னதமான நன்மை அனைத்தையும் அது கொண்டுள்ளது. அதனால நம்ம இதுல என்ன தெரிஞ்சுக்கிறோம், பாகவதம் பகவான் வேறு வேறு கிடையாது. பகவான் வந்து கிரந்த ரூபத்துல ஒளி வடிவத்துல பாகவத மூலயமா நம்ம கூட இருக்காங்க. நல்லபடியாக அதை நம்ம ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர்ஸ் வழியாக லேர்ன் பண்ணி நம்ம லைஃப்ல இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். அந்த பேரின்பத்தோட நம்ம வந்து பக்தியை நல்லபடியா பண்ணி இந்த நம்ம பஞ்சாகல்ப பதித்தானம் பாவனேப வைஷ்ணவ நம்ம அனந்தபுரி வைஷ்ணவ